மழைக்காலம் குளிர்காலத்துக்கு ஏற்ற நண்டு சூப் எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நண்டோட கால் 8 எடுத்திருக்கேன். இதை இந்த மாதிரி உரலில் லைட்டாக தட்டி எடுத்துக்கணும். ஜீரகம் 1 டீஸ்பூன், பெப்பர் 1 டீஸ்பூன், சின்ன வெங்காயம் 10, 4 பல் பூண்டு, 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள் எல்லாம் சேர்த்து மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணி சாப் பண்ணி வச்சுருக்கிற பூண்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணலாம். மிக்சியில் அரைச்சி வச்ச மசாலாவை இதில் சேர்த்து லைட்டாக கிளறி விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நண்டோட காலை இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கலந்து விட்டுட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் தூள் சேர்த்து தேவையான அளவு தண்ணி எவ்வளோ வேணுமோ அதை சேர்த்துட்டு லாஸ்ட்டாக 1 கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை போட்டு குக்கரை மூடி வெயிட் போட்டு 4 to 5 விசில்ஸ் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்மளோட நண்டு சூப் ரெடி ஆயிடுச்சு. இதில் காரம் அதிகமாக தேவைன்னா பெப்பர் தூள் போட்டு சர்வ் பண்ணிக்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.